வணக்கம், நான் டாக்டர்.Christantleo. இந்த வீடியோவில் இந்த இருமல் நம்ம சுற்றி மேக்ஸிமம் எல்லாருமே இருமுறதை நம்ம பார்த்துருப்போம். ஏன் நம்ம கூட அடிக்கடி இருமுவோம். இந்த வீடியோவில் இந்த இருமல் நல்லதா கெட்டதா, இந்த இருமல் ஒருத்தருக்கு உருவானா அதுக்கு பின்னாடி ஏதாவது நோய் இருக்கா, எத்தனை இருமல் வரைக்கும் இயல்பாக ஒரு நபர் எடுத்துக்கலாம், எவ்வளோ நாளுக்கு மேலே அந்த இருமல் இருந்தால் நிச்சயம் அவர் மருந்து எடுக்கணும். சரி, அப்படி இந்த இருமல் திடீர்னு வந்து போகும்போது இயற்கையாக வீட்டிலையே ஈஸியாக நிவாரணம் தருகிற ஒரு சில பொருட்களை பயன்படுத்தி நம்ம தற்காலிகமாக இதை குணப்படுத்த முடியும். அது என்ன அப்படின்றதையும், எப்போ இந்த இருமல் ரொம்ப ஆபத்து, உடனே மருத்துவரை பார்க்கணும் அப்படின்றது இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஹெல்த் ரிலேட்டடாக ஓவராலாக எல்லா டாபிக்ஸையும் நம்ம சேனலில் நம்ம ஒன்றா பார்த்துட்டு இருக்கிறோம். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மோர் அப்டேட்ஸ்க்கு நம்ம ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கஃப் நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கஃப் நல்லது. இட்ஸ் எ ப்ரொடெக்டிங் மெக்கானிசம். நம்ம சுவாச குழாய்க்கு உள்ளாடியோ இல்லை நுரையீரலுக்கு உள்ளாடியோ வேண்டாத ஏதோ ஒரு இரிட்டன்ட் இருக்கிறதுனால தான் நம்ம பிரெயினில் கஃப் ரிஃப்ளெக்ஸ் ஆக்டிவேட் ஆகி நமக்கு இந்த இருமல் வெளியே வருது. இன்னும் கொஞ்சம் எளிமையாக சொல்லணும்னா, நம்ம வீட்டில் முகம் தெரியாத ஒரு நபர் உள்ளாடி உட்கார வர்றாருன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அவரை வாங்க உட்கார வச்சு டீ காஃபி போட்டு கொடுப்போமா? இல்லையா? எப்படி வீட்டிலேருந்து வெளியே தள்ளலாம் அப்படின்றத நம்ம யோசிப்போம். அது என்னென்ன முறைகளில் கையாள முடியுமோ அதை நம்ம பின்பற்றுவோம். அதே ப்ராசஸ் தான் இந்த கஃப் ரிஃப்ளெக்ஸும் நடக்குது. மேபி இது ஃபாரின் பார்ட்டிகிள்ஸாக இருக்கலாம், டஸ்ட்டினால் உருவாயிருக்கலாம், பாக்டீரியா, வைரஸ், வாட்டெவர் மேபி. இப்படி ஒரு தூண்டு காரணம் உள்ளுக்குள்ளாடி இருந்து செயல்பட்டால் நிச்சயம் இந்த கஃப் ரிஃப்ளெக்ஸ் அங்கே ஆக்டிவேட் ஆகும். இந்த இருமலை நம்ம ரெண்டு விதத்தில் பார்த்துருப்போம். சளியோட வர்ற இருமல், சளி இல்லாமல் வர்ற இருமல். அதை ஆங்கிலத்தில் ட்ரை கஃப் ஆர் வெட் கஃப் அப்படின்னு பிரிச்சுக்குவாங்க. ட்ரை கஃப்பில் சளி எதுவும் இருக்காது. குறிப்பாக இது டான்சிலைட்டிஸ், சைனசைட்டிஸ், அலர்ஜிக், கேஸ்ட்ரோ யூசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ் டிசார்டர், ஸ்மோக் பண்ணுறவங்க, இவங்களுக்கு எல்லாம் சளி இல்லாமல் வெறும் வறட்டு இருமல் வரும். சரி, சளியோடு வர்ற இருமல் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயல்பாக நிறைய பேருக்கு அடிக்கடி நமக்கு சளி இருமல் வரும் இல்லையா? அதனால் காமன் கோல்டுன்னு சொல்லுவாங்க. அதனால் அது மூலம் வரும். நிமோனியா, சிஓபிடி, குரோனிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மினரி டிசார்டர், ப்ரோங்கைட்டிஸ், ஆஸ்மாக்கும் இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸுக்கு சளியோட சேர்ந்த இருமல் வரும். இப்படி நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாம். இன்னும் நிறைய டைப்ஸ் ஆஃப் கஃப் இருக்குது. அதுக்குள்ளாடி நம்ம ரொம்ப டீப்பாக போண்டோம். மூஃபிங் கஃப், இந்த மாதிரி நிறைய கஃப்ஸ் இருக்குது. இந்த கஃப்பை 3 ஸ்டேஜாக பிரிச்சுக்கலாம். 3 வாரத்துக்கு கீழே இருந்துச்சுன்னா அது அக்யூட், கொஞ்ச நாள் போகிற கஃப். அது அக்யூட்டாக பிரிச்சுக்கலாம். 3 வாரத்துலேருந்து 8 வாரத்துக்கு இடையிலனா சப் அக்யூட் அப்படின்னு பிரிச்சுக்கலாம். 8 வாரத்துக்கு மேலேனா குரோனிக், நெடுநாளாக அவருக்கு இருமல் பிரச்சனை இருக்குது அப்படின்றத எடுத்துக்கலாம். இந்த 3 கேட்டகரியும் வெவ்வேறு காரணங்கள், நான் ஏற்கனவே சொன்னேன், இப்போ ட்ரை வெட்டுன்னு சொன்னேன், இந்த காரணங்களுக்கு ஏற்ற வகையில் மாறுபடும். நான் சொன்ன இந்த கஃப் ரிஃப்ளெக்ஸ் ஆக்டிவேட் ஆகும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக அளவு ஏர் உள்ளுக்குள்ளே இந்த கஃப் ரிஃப்ளெக்ஸ் ஃபஸ்ட்டு பிரெயினில் ஆக்டிவேட் ஆகும். வேகஸ் நர்வு தான் முக்கிய பங்காற்றுது. இது ஆக்டிவேட் ஆனதும் அதிக அளவிலான ஏர் உள்ளுக்குள்ளாடி ஃபஸ்ட்டு எடுத்துக்கும். எடுத்ததுமே கஃப் நம்ம இரும கிடையாது, ஏரை தான் ஃபஸ்ட்டு உள்ளே எடுப்போம். எடுத்த உடனேயுமே இந்த குளோட்டிஸ் அடைச்சிக்கும். அடுத்ததாக நம்ம நுரையீரலை சுற்றி இருக்கிற ரிப்ஸ் அண்ட் அப்டாமினல் மசில்ஸ் எல்லாம் நுரையீரலை அழுத்த ஆரம்பிக்கும். உடனே அதுக்குள்ளாடி இருக்கிற ஏர் ரொம்ப விகோரியஸாக வெளியே வரும். அங்கே தான் அந்த சத்தம் வோக்கல் கோட்லேருந்து இந்த ஏர் அதில் தட்டி வெளியே வரும்போது இந்த சத்தம் நமக்கு கேட்குது, இருமுறை சத்தம். இதான் ஒரு முறை இந்த இரும்பும்போது கிட்டத்தட்ட ரொம்ப சிவியராக இரும்பும்போது 100 மைல் பர் கிலோமீட்டர் அளவுக்கு அந்த ஏர் வேகமாக வெளியே வருது. காசஸ் டெம்பரரியாக இன்ஃபெக்ஷன் தான் மேஜர் காசஸ், நம்ம ஏற்கனவே பார்த்தது மாதிரி தான். அது டியூபர்குலோசிஸ் உருவாக்குறதா இருக்கலாம், இல்லை கொரோனா உருவாக்குறதா இருக்கலாம். வாட்டெவர் மேபி த வைரஸ், பாக்டீரியா, ஒரு என்ன ஒரு மைக்ரோ ஆர்கானிசஸாக இருந்தாலும் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் உருவாகுதுன்னா இங்கே கஃப் உருவாகும். அதுக்கப்புறமா ஹார்ட் ஃபெயிலுவர், கேஸ்ட்ரோ யூசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ் டிசார்டர், ஆஸ்மா, லங்ஸ் டியூமர், ஸ்மோக்கர்ஸ் கஃப், டஸ்ட் பார்ட்டிகிள்ஸ் கூட தொண்டையிலேருந்து த்ரோட் கிளியரன்ஸுக்காக கூட இந்த ஸ்மோக் உருவாகலாம். இப்படி நிறைய காசஸ் இருக்குது. என்ன மெத்தட்ஸ் எஃபெக்டிவாக ஹோம் ரெமெடிஸ் யூஸ் பண்ணி இந்த கஃபுக்கு தீர்வு காணலாம் அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஹோம் ரெமெடின்னு பார்க்கும்போது ஹனி, தேன் தான். தேன் 2007ஆம் ஆண்டு நடத்தின ரிசர்ச்சில் எக்ஸ்ட்ரோமித்தோர்ஃபன்ற கஃப் மெடிசினை விட நல்லா ஆக்ட் ஆகுதுறா இந்த ரிசர்ச் சொல்லுது. அப்போ கம்பேர் பண்ணி பாருங்கள். நல்ல விதத்தில் கஃபுக்கு தேன் நல்லா ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு எப்போது இந்த இருமல் பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக தேன் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்தது பைனாப்பிள்.
அன்னாசி பழம். ஸோ இந்த பைனாப்பிளில் ப்ரோம்லேன் இருக்குது. ஸோ இதுவும் கஃபை எஃபெக்டிவாக மேனேஜ் பண்ணுறதுக்கு உதவி செய்யும். ஸோ நீங்கள் அன்னாசி பழம் சாப்பிட்டாலும் கஃப் ரெடியூஸ் ஆக ஹெல்ப் பண்ணும். தேர்ட் வந்து உப்பு தண்ணி போட்டு வாயை வந்து கொப்பிச்சுக்கோங்க. அந்த த்ரோட்டை வந்து ஸ்மூத் பண்ணுறதுக்கும் ஸோ கொஞ்சம் இன்ஃபெக்ஷன்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ கஃப் ஓரளவுக்கு எஃபெக்டிவாக ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் இந்த சால்ட் வாட்டர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ஃபோர்த் ஒன் வந்து சாக்லேட்டில் வந்து மில்க் சாக்லேட் இல்லை, டார்க் சாக்லேட்டு தியோப்ரோமைடு இருக்குது. ஸோ இந்த தியோப்ரோமைடு வந்து வேகஸ் நர்வோட ரெஸ்பான்ஸை வந்து கொஞ்சம் குறைச்சி இந்த கஃப் ரிஃப்ளெக்ஸை வந்து கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணுறது ஹெல்ப் பண்ணும். ஸோ ஃபிஃப்த் ஒன் வந்து வார்ம் வாட்டர் குடிங்க. ஸோ சூடான தண்ணியை வந்து குடிக்கும்போது அது வந்து கொஞ்சம் தொண்டைக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும், கஃப்பை ரெடியூஸ் பண்ணுறதும் ஹெல்ப் பண்ணும். ஸோ சிக்ஸ்த் ஒன் வந்து பார்க்கும்போது ஈக்குவலிப்டஸ் போட்டு ஆயில் போட்டு ஸ்டீமிங் பண்ணிக்கலாம், ஆவி பிடிச்சிக்கலாம். ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு வீட்டில் வந்து ஹெல்ப் பண்ணும். இதோட காம்ப்ளிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் இருமிட்டே இருந்தாங்கன்னா ஸோ மூளைக்கு பிளட்டு போகிறது வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இதனால் மயக்கம் வர்றதுக்கான வாய்ப்பும் வந்து இருக்குது. ஸோ அடுத்தது வந்து ரொம்ப நேரம் இருமுறவங்களுக்கு வந்து ஹெர்னியா அப்புறம் யூட்ரைன் ப்ரொலாப்ஸ் போன்ற பிரச்சனைகள் உருவாவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப கஃப் வருதுன்னா இம்மீடியட்டாக மருத்துவர் அணுகிறது வந்து நல்லது. ஸோ அது மாதிரி இருமும்போது இருமலோட சேர்த்து ரத்தம் வருதுன்னா ஸோ அதுவும் உடனே இம்மீடியட்டாக மருத்துவரை பார்க்க வேண்டியது அவசியம். ஸோ உங்களுக்கு நெடுநாளாக வந்து இந்த இருமல் பிரச்சனை இருக்குது. ஸோ இது வந்து அலர்ஜியான்னு தெரில, ஜிஆர்டியான்னு தெரில, சிஓபிடியான்னு தெரில, என்னன்றது தெரியல, காரணம் தெரியாமல் உங்களுக்கு இருமிட்டே இருக்கிறீங்க. ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு நிவாரணம் தேவை அப்படின்னா ஸோ தாராளமாக வந்து என்னை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ கன்சல்ட்டிங் வந்து நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். ஸோ இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு பயனுள்ள தகவல் மூலம் உங்களை சந்திக்கிறேன். தென் பாய் ஃப்ரம் லியோ.